வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒன்றும் பார்க்க போகிறதில்ல, சாதாரணமாக ஒரு வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீனுக்கு தீனி போடுறோம். இப்போ எதுக்குடா இந்த மாதிரிலாம் கவர்லாம் கட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கவர்லாம் எதுக்கு கட்டி வச்சுருக்கோன்னா, சத்தம் வந்தால் எதுவுமே கிட்ட வராது. அதுக்கு தான் மீனை எதுவும் குத்திட்டு போகாது. அதுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி கட்டி வச்சுருக்கோம். காற்று அடிக்க அது சலன்னு எதுவும் வராது. இப்போ தான் 2000 குஞ்சு விட்ருக்கோம். அதனால் சின்ன ஒரு டம்ளர் போதும்ன்ட்டு நாங்கள் ஒரு டம்ளர் மட்டும் தீவனம் எடுத்துகிட்டு வந்து இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நேற்று இன்னைக்கு காலைல ஒரு 4:30 இருக்கும். 4:30 மணிக்கு தான் நாங்கள் இங்கே வந்து மீன் குஞ்சு விட்டோம். ஏன்னா அப்போ தான் ஏரோப்ளைன்லேருந்து வந்தது. இதோ கிடக்கு பாருங்க டப்பாலாம் பிரித்து. ஆனால் காலைல தான் 4:30 மணிக்கெலாம் வந்துட்டோம். ரொம்ப இருட்டுங்க. ஒரு லைட்டையும் வச்சுக்கிட்டு சூப்பராக இருக்குது. எல்லாம் பார்த்துங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வராங்க. புண்ணாக்கு போடுறாங்க. இப்போ நேற்று தான் நாங்கள் இதில் இந்த புண்ணாக்கு ரொம்ப மல்லாட்டை புண்ணாக்கு பெருசாக இருக்கும்ல, அதை அப்படியே வாங்கிட்டு வந்துட்டாங்க அரைக்காமல். அதனால் இது உலக்கையில் போட்டு இடின்னு இடித்து அப்புறம் நல்லா தூளாக்கி நேற்று தான் நாங்கள் விட்டோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூலையில் போட்டாலே போதும், நிறைய எடுத்துருவோன்றாங்க. எல்லாம் மீன் நல்லா பெருசாக வரட்டும். எல்லாம் என்னமோ லேசர் பிளேடு கட்டி வச்சுருக்க மாதிரி கட்டியிருக்காங்க. பாருங்க, காலைல 4 மணிக்கு மீன் குஞ்சு எடுத்த ஆதாரம் இதில் இருக்குது, இந்த அட்டையில். சரி, அவ்வளோதான். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்புறம் பெல் ஐக்கான் கொடுத்துட்டு ஆலில் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லிடுங்க. டாட்டா, பாய் பாய்.